வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் வெல்டிங் மிஷின் இல்லாமலே எப்படி வெல்டு பண்ணுறது அதை பற்றி டீட்டெயில் அந்த வீடியோவில் பார்ப்போம். நான் வீட்டில் இருக்கிற ஒரு கேன் ஸ்க்ராப் வயரை வச்சு நான் வெல்டு பண்ணியிருக்கேன். வாங்க டீட்டெயிலில் பார்ப்போம். ஸ்டெப் 1 வந்து கேன் எடுத்திருக்கேன். இதில் வந்து 2 ஹோல்ஸ் போட்டிருக்கேன், 2 சைடும். ஒரு சைடு எதுக்குன்னா மெயின் சப்ளை கொடுக்குறதுக்கு, இன்னொரு சைடு எதுக்குன்னா டேரெக்டாக வெல்டிங் ரோடில் போய் கனெக்ஷன் பண்ணுறதுக்கு. இங்கே வந்து த்ரூ கனெக்ஷன் கொடுக்க மாட்டோம். ஒரு வாட்டர் மூலியமாக கண்டக்ஷன் ஏற்பட்டு சப்ளை வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேனோட ஹாஃப் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். பாதி ஊற்றினா போதும் நண்பா. அடுத்து சால்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன் சால்ட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன்னா அப்போ தான் கண்டக்ஷனோட வேகம் வந்து அதிகமாக இருக்கும். நார்மல் வாட்டரில் கண்டக்ஷனை விட சால்ட்டு வாட்டரில் கண்டக்ஷன் அதிகமாக இருக்கும். அங்கே நமக்கு ஸ்பார்க் ஏற்படுறது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். நண்பா நல்லா தரவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்ட்டெல்லாம் மிக்ஸ் ஆகி செக் பண்ணிக்கங்க ஒரு ட்ரிப்பு. இப்போ ஸ்டெப்பு செகண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயரை மட்டும் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஒன்று வந்து மெயின் சப்ளைக்கு, இன்னொன்று வந்து டைரெக்டாக வெல்டிங் ரோடுக்கு நண்பா. இந்த கேனை பொறுத்தவரை நம்ம பாசிட்டிவ் சார்ஜ் மட்டும்தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் வாட்டர் மூலியமாக. இது ரொம்ப ஈஸி நண்பா. டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஷேக் இல்லாமல் நல்லா டைட் பண்ணிக்கங்க. முடிஞ்ச அளவில் கட்டிங் பிளேடை வச்சு நல்லா டைட் வச்சுக்கோங்க. ஏன்னா ஷேக் இருந்தால் ஸ்பார்க் ஆகிற சான்சஸ் இருக்குது. இவ்வளோதான் நண்பா. கடைசி ஸ்டெப் என்னென்னா டேரெக்டாக இப்போ நம்ம வெல்டிங் ரோடில் கனெக்ட் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு ஓல்டு வுட்டன் பீஸ் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டேரெக்டாக ட்ரில் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். வெல்டிங் ரோட் லேஸாக பெண்ட் பண்ணி அதில் ஃபிக்ஸ் பண்ணி கனெக்ஷன் பண்ணி ரொம்ப ஈஸி தான். அடுத்து இன்னும் 2 பார்த்தீங்கன்னா அந்த ரெட் வயரை டேரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் நண்பா. நட்டு போட்டு டைட் வச்சிட்டிங்கன்னா ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. கொஞ்சம் ஹேண்ட் கிரிப்புக்கும் சேஃப்டிக்கும் அந்த வயர் லூஸ் ஆகாமல் இருக்கும். டேப் நல்லா சுற்றிடுங்க. கொஞ்சம் கிரிப்பாகவும் இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். அந்த க்ரீன் வயர் எதுக்குன்னா எர்த் வயருக்கு சொல்கிறேன் உங்களுக்கு எப்படின்னு. இந்த பிளாக் வயர் நம்ம ஸ்ட்ரைட்டாக மெயின் சப்ளைலேருந்து எடுத்துடுறோம். டேரெக்டாக இதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு இதிலேருந்து அவுட்புட் எடுத்து டேரெக்டாக நம்ம வெல்டிங் ரோடுக்கு சப்ளை கொடுத்துட்றோம். அடுத்து க்ரீன் வயர்னு பார்த்தீங்கன்னா இது நெகட்டிவ் சார்ஜு, எர்த்துக்காக நம்ம இது யூஸ் பண்ணிக்கிறோம். அதுதான் ப்ராசஸ் முடிஞ்சது. ஃபஸ்ட்டு எர்த் வயரை ஜாயின் பண்ணிடலாம். ஒரு ராடில் ஜாயின் பண்ணுற பாருங்கள், க்ளியராக பாருங்கள். ஒரே கேப்பில் தான் நீங்கள் பண்ணணும். அப்படி உங்களுக்கு வரலைன்னா லேசாக ஷேக் பண்ணிங்கனாலே ஸ்பார்க் ஏற்படும். அதை வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். நீங்கள் புதுசாக இருந்து தயவு செஞ்சு ஒரு ப்ரொஃபஷனல் வெல்டரை வச்சுட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. தனியாக பண்ண வேண்டாம். சேஃப்டி ரொம்ப முக்கியம் நண்பா. சரி வாங்க, இப்போ எடுத்து கனெக்ட் பண்ணியாச்சு. வெல்டு பண்ணி பார்த்துடலாம். கொஞ்சம் ஷேக் பண்ணால் போதும் நண்பா. ஸ்பார்க் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் ஒரு கேப்பில் வச்சு வெல்டு பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். ப்ராக்டிஸ் பண்ணால் உங்களுக்கே வந்துடும். சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். அவ்வளோ நண்பா, நம்ம ப்ராசஸ் முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.